அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ஒரு சின்ன விலாக் தான். இது நோம்பு நேரம் நிறைய வீடியோ எடுக்க முடியல. இது விம்டோ லாஸ்ட் இயர் ஒரு விம்டோ போட்டிருந்தேன், பீட்ரூட் ஜூஸ் போட்டு. இங்கே இப்போ கிரேப் ஜூஸோடு போட்டிருக்கேன். என்னென்ன இஃப்தாருக்கு பண்ண ஒரு நாள்ன்றது தான் நான் காமிச்சிட்ருக்கேன். இங்கே ஒயிட் கஞ்சி தான் ஃபஸ்ட்டு போட்டேன், கொஞ்சம் எதமாக இருக்கும் வயிற்றுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டேங் எப்பொழுதுமே வச்சுக்கிறது, எதுவும் ஜூஸ் கிடைக்க முடியல டேங் போட்டுக்கிறதுக்கு. பேரிச்சம்பழம் எப்போதுமே கண்டிப்பாக உண்டு, அதை பற்றி நான் நெக்ஸ்ட்டு போஸ்ட்டை போடுறேன். ரெடிமேட் கபாப் தான் நான் பொரிச்சு வச்சேன் அன்றைக்கி. அது முடிச்சுட்டு இங்கே சென்டர் பாயிண்ட்டு கேரிஃபோர்ட்டு சாமான் ஏன்னாச்சும் ஈத்துக்கு ரமதானுக்கு வாங்கலான்ட்டு எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாகவே இருந்துச்சு. சின்ன சின்ன ஐட்டம் தேடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கிடைக்கல. நான் கேரிஃபோர் போயிட்டு எனக்கு ஜூஸர் தான் கொஞ்சம் சரியாக ஒர்க் ஆகலை. அதனால் பிளாக் அண்ட் டெக்கரில் மிக்ஸி சின்னதாக வாங்கிட்டு இப்போ எல்லாமே ஆஃபரில் போயிட்டு இருக்கிறதுனால ஒரு 85-65 திரம்ஸ்க்கே கிடைக்குது எனக்கு. அதனால் அது சரி ஜூஸ் அடிக்க டெய்லி ஜூஸ் அடிக்க ஆகுமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். எவ்வளோ தூரம் இது சரி ஒரு சின்னதாக ஒன்று வாங்கினேன், அது போயிடுச்சு அதுக்கப்புறமாட்டு. சரி இருந்தாலும் இப்போ ஜூஸ் அடிக்க வேணும்னு வாங்கிட்டேன். இது பெரிய ஜார் ஒன்று அப்படியே நம்ம ஃப்ரூட் ஜூஸ் அடித்து அப்படி வடிகட்டிடலாம். நெக்ஸ்ட் குட்டி ஜார் 2 இருக்குது, தேங்காய் அரைக்கிறதுக்கும் தேங்காய் இது மற்ற திரிக்கிற ஐட்டம் திரிக்கிறதுக்கும் இந்த ஸ்பைசஸ்லாம். ஏன்னா கிரேப் ஜூஸ் தான் பண்ணேன் ஃபஸ்ட்டு. கிரேப்ஸ் வாங்கினதுமே நான் கொஞ்சம் சால்ட்டு போட்டு வாட்டரில் வாஷ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா தான் அடிப்பேன். இந்த கிரேப்ஸ் இன்னும் நல்லது. இந்த நோம்பு டைமில் வயிற்றுக்கு ரொம்ப அதாவது வயிறு புண்ணு ஆற்றுறதுக்குலாம் ரொம்ப நல்லது. இது நான் வெறும் தண்ணி போட்டு அடிச்சுட்டு ஐஸ் வாட்டர் தான் இல்லை, ஐஸ் கட்டி தான் ஒரு 4-5 போட்டு அடிக்க போகிறேன். மோஸ்ட்லி நான் ஐஸ் அவாய்ட் பண்ணி நல்லது. கொஞ்சமாக ஐஸ் போட்டுங்க, நான் லைட்டாக போட்டுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் நோம்பு டைமில் தாகமாக இருக்கும், தண்ணி குடிக்கணும் போது தான் இருக்கும். இப்போ எப்படின்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கழுவின எல்லா கிரேப்ஸையும் ஒன்றா போட்டுங்க. நான் இதில் ப்ரௌன் சுகர் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு சுகர் தேவைப்படுச்சுன்னா கொஞ்சம் போட்டுங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் போடுறேன். 4 டம்ளர் ஜூஸ் தான் அடிக்கிறேன். நான் அதில் ஐஸ் வாட்டர் கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டு நான் அடிச்சுக்கிறேன். லாஸ்ட்டில் நான் விம்டோ கலக்கலான்ட்டு வச்சுருக்கேன். நல்லா அடிச்சுட்டு அதை நான் இதை வடிகட்டிடுறேன். நல்லா ஒரு கிரேப் ஜூஸ் கலர் நல்லா சூப்பராக மெயின்டைன் ஆகுது. அதுதான் நான் அந்த விம்டோ கலருக்காக தான் அந்த புளிப்பு டேஸ்ட் வரணுன்றதால விம்டோ கலந்து நம்ம வேணும்னாக்கா நம்ம ஜிஞ்சர் அப்படி இல்லை இதுவும் போட்டுக்கலாம், என்னது லெமனும் போட்டுக்கலாம். நான் அந்த அன்சார் கலரில் வாங்கினேன் இல்லையா, அந்த பாட்டில் எல்லாம் ஊற்றி வச்சுட்டேன். ரொம்ப வசதியாக இருந்துச்சு எனக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் இது. எல்லோரும் செய்து பாருங்கள். நீங்கள் உங்கள்கிட்ட விம்டோ இல்லைனாக்கா லெமன் புழிஞ்சிக்கலாம், இல்லை ஜிஞ்சர் போட்டுக்கலாம். அன்றைக்கி நான் எப்போதுமே சுண்டல் டெய்லியுமே சுண்டல் தான். அந்த 30 நாள் ரமலானுமே சுண்டல் சேலடு இல்லைனாக்கா நம்ம வதக்குவோம் இல்லை, அந்த மாதிரி சேலட்லேயே 2-3 வகையான சேலட் அந்த மாதிரி தான் பண்ணுறது. இது காலா சன்னா சேலடு நல்லா நிறைய போமோகிரானட்லாம் போட்டு பண்ணியிருந்தேன். வாழைக்காய் பஜ்ஜி ஒரு அவசர அடிக்கு எதுவுமே வச்சுக்கிறது ரெடியாக வச்சுக்கிறது. வாழைக்காய் இந்த வெங்காயம் பஜ்ஜி மாவுக்கு தான் நான் ரெடியாக வச்சுப்பேன், கலந்து வச்சுக்கிறது. மற்றபடி கட்லெட்டு இதெல்லாம் டைம் கிடச்சாக்கா அரைச்சி கொண்டு பண்ணிப்பேன். அந்த இதில் வடை போடுறதெல்லாம் இப்போதைக்கு கொஞ்சம் சிம்பிளாக தான் ஓடிட்டுருக்குது. வாழைக்காய் பஜ்ஜி கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு காயம். அடுத்து பசங்களுக்கு சிக்கன் பஜ்ஜி தான் தேவைப்படும். அதனால் எப்பொழுதுமே சிக்கன் பஜ்ஜி நான் செய்வேன். நீங்கள் லாஸ்ட் இயர் நோம்புலலாம் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இது தந்தூரி ஃப்ளேவரில் நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆச்சி மசாலா தந்தூரி ஃப்ளேவர் இல்லைனா ஷான் மசாலா அந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு நான் சிக்கன் பஜ்ஜி சுட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான். இந்த இஃப்தாருக்கு வாட்டர்மெலன் ஆரஞ்சு கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் டேங் எப்போதுமே எக்ஸ்ட்ரா வச்சுப்போம். லைட்டான இது தான் கிரேப் ஜூஸு. அதுக்கப்புறம் வெள்ளை கஞ்சி சட்னி, ரெடிமேட் கபாப் தான். இதை 2 நாளுக்கு உண்டானது. இது 2 நாள் உள்ளாக தான் நான் இது போட்டிருக்கேன். 2 நாள் செஞ்சது. ஒரு நாள் கிரேப் ஜூஸ், ஒரு நாள் டேங்கு. நோம்பு திறந்தது உடனே நம்ம தராவி தொழுக போக வேண்டியதாக இருக்குது. இங்கே தொழுகை ஜென்ஸ் இந்த பக்கம், பின்னாடி எப்பொழுதுமே லேடிஸ் ப்ரேயர் இருக்கும். அங்கே போயிட்டு ப்ரேயருக்கு போயிருந்தோம். நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக இந்த நோம்புக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். இந்த மஸ்ஜித் போய் தொழுது ரொம்ப நல்லாயிருக்கும், ரிலாக்ஸாகவும் இருக்கும். இந்த நோன்பு காலத்தில் தான் நிறைய 1 மணி நேரம் எக்ஸசைஸ் போல் இபாபத்தும் உண்டு, தொழுகையும் உண்டு. அதை முடிச்சுட்டு உடனே அங்கேயே கேரிஃபோரில் பக்கத்துலேயே என்னாச்சும் வாங்கலான்னு போயிருந்தபோது கொஞ்சம் அந்த இஸ்லாமிய நகட்ஸும் அந்த ஃபில்லெட்டும் சிக்கன் லாலிபாப் சிக்கன் ஒரு சின்ன பேக்கெட்டாகவே இருக்கும். அந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன் சகருக்கு பண்ணுறதுக்காக. பரோட்டா ரெடிமேட் பரோட்டா அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படும், அதுவும் வாங்கிச்சிக்கிட்டேன். அப்படியே அவ்வளோதான் வந்தாச்சு. ஜூஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, செய்து பாருங்கள். நிறைய ஜூஸ் வெரைட்டி நான் போடுறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட்டு நல்ல vlogல சந்திக்கலாம். பாய்.